என் பேர் மஞ்சுளா தேவி தர்மலிங்கம். என் பொண்ணுக்கு வீசிங் ப்ராப்ளம் 12 வருஷமாக இருந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவள் பிறக்கும்போது கர்ப்பப்பை நீரை குடித்த ப்ராப்ளத்தினால லங்ஸில் இன்ஃபெக்ஷன் ஆனது வீசிங்காக மாறி நாங்கள் பெரிய பெரிய டாக்டர்ஸ் கிட்ட வந்து பார்த்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளிங்கில் இருக்கிற டைமில் தான் எனக்கு இந்த ஒண்டர்ஃபுல்லான அமிர்தம் தான் சொல்லணும் ஐபிஎல்ஸ் கிடச்சிது. கொடுக்க ஆரம்பித்த 22 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஒண்டர்ஃபுல்லாக ரெடி ஆகிட்டா. தேங்க்ஸ் ஐபிஎல்ஸ், தேங்க்ஸ் இண்டஸ்வான் தான் சொல்லுவேன். அந்த வீசிங் எங்கே போச்சுன்னே தெரியல. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெக் போட்டிருந்தேன். தொடர்ந்து ஒரு 3 months ஐபிஎல்ஸ் எடுக்கும்போது எனக்கு வேறு பவரெல்லாம் எதுவும் இல்லை. நரம்பு பிரச்சனை இருந்துச்சு, கண்ணில் ட்ரைனஸ்ஸு, தண்ணியில். அதுக்காக தான் டாக்டர் வந்து ஸ்பெக் சஜஸ்ட் பண்ணியிருந்தார். நான் தொடர்ந்து வந்து ஐபிஎல்ஸ் குடிச்சிட்டே இருக்கும்போது அதுக்கு ஒரு 3 months கம்ப்ளீட் ஆகும்போது ட்ரைனஸ் பிரச்சனையெல்லாம் போய் ஸ்பெக்கை கழட்டிட்டேன். அடுத்து என் வீட்டுக்காரருக்கு அல்சர் இருந்துச்சு. தொடர்ந்து அவர் சாப்பிட்டு வரும்போது ஒரு 25 daysலேயே நல்லா ஒரு ரெக்கவர் தெரிஞ்சுது. தொடர்ந்து ஒரு 3 months கம்ப்ளீட் பண்ணும்போது அது ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஃபேமிலியில் கிடச்ச இவ்வளோ ரிசல்ட்டில் நான் நிறையா பேருக்கு, என் ஃபேமிலியில், என் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறையா பேருக்கு சஜஸ்ட் பண்ணேன். நிறையா ரிசல்ட்ஸு. ஸ்கின் ப்ராப்ளம் வந்து ஒரு 30 வருஷமாக இருந்துச்சு. அவருக்கு நாங்கள் ஐபிஎல்ஸ் கொடுக்க ஆரம்பித்து ஒரு 1 monthல வந்து லைட்டாக அந்த ஸ்கின்ல இருந்து அந்த தோலோட அந்த ஒரு மாதிரி டாட்டாக அதில் ஒரு சின்ன ஒரு சீல் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு 6-7 months எடுத்துட்டார். 7 months எடுத்துக்கும் போது அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து அவருக்கு சுத்தமாகவே ரெக்கவர் ஆயிடுச்சு. நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல. நிறைய டாக்டர்ஸ் கிட்ட பார்க்கும்போது இது வந்து லைஃப் லாங்காக இருக்கும், மெடிசன் எடுத்துக்கிட்டால் கரெக்டாகும், மெடிசன் ஸ்டாப் பண்ணும்போது மறுபடியும் இது கண்டினியூ ஆகுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம ஐபிஎல்ஸ் எடுத்துக்கும் போது அவர் சுத்தமாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ தேங்க்ஸ் இண்டஸ்வா, தேங்க்ஸ் ஐபிஎல்ஸ்.